ஓம் நமக் சிவாய. ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நீதான் எத்தனை தடைகளை தாண்டி விட்டாய், எத்தனை எத்தனை துன்பங்களை கடந்து வந்துள்ளாய். சொல்லிலடங்கா இன்னல்களையும் இடையூறுகளையும் கண்டு வந்துள்ளாய். அத்தனையும் எதிர்த்து போராடிய நீ இன்று ஏன் சோர்ந்து விட்டாய்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வழிகள் என மனம் தளர்ந்து விட்டாய் தானே? அடிமேல் அடியாக உள்ளது என் வாழ்க்கை என்று புலம்புகிறாய். ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லோரும் நலமாயிருக்கிறார்கள் என்று யோசிக்கிறாய். காய்ந்த மரம்தானே கல்லடிப்படும், நல்லவர்களுக்கு தானே சோதனை வரும். அப்படி என்றால் நல்லவராய் இருந்தால் கல்லடிப்படுமா என்று கேட்கிறாய். சரி, இதையும் கேள். காய்ந்த மரம் பழுத்த பழங்களை சுமந்து நிற்கும். அப்பொழுது கல்லெறிந்து பழங்களை உதிர வைப்பர். கல்லடி போடும்போது வலிக்கும் தான், ஆனால் பழங்கள் கீழே விழுந்தால் மரத்தின் சுமை வெகுவாக குறையும் அல்லவா? இதுதான் இதன் தத்துவம். இன்று நல்லவனாக இருப்பதால், அதாவது காய்ந்த மரமாக இருப்பதால் உன் முன் ஜென்ம பாவங்கள் பழுத்த பழமாக கல்லடி எனும் சோதனைகளால் உதிர்க்கப்படுகின்றன. இன்று உனக்கு வலித்தாலும் உன் பாவங்கள் தீர்க்கப்பட்டு சந்தோஷமான எதிர்காலம் காத்திருக்கிறது. இப்போது சொல், காய்ந்த மரமே, கல்லடி வலிக்கிறதா? இல்லை தானே? வசந்தமான எதிர்காலத்திற்காக இன்று கொஞ்சம் வலிகளை ஏற்கிறாய். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? என்று நீ என்னை சரணடைந்தாயோ அன்றிலிருந்து உன் வலிகளை நானும் சேர்ந்தே சுமக்கின்றேன். அதனால் உன் சுமைகளை முழுவதுமாய் என் மேல் இறக்கி வைத்துவிட்டு ஆனந்த எதிர்காலத்திற்காக பொறுமையாக காத்திரு. விரைவில் அனைத்தும் நன்மையாக மாறும். நான் இருக்கின்றேன் அல்லவா? உனக்கான அப்பாவின் சத்திய வாக்கு. வலியும் வேதனையும் முடிவுக்கு வரும். இந்த அப்பாவை முழுமையாக சரணடைந்து விடு, நல்லதே நடக்கும். உனக்காக நான் இருக்கின்றேன் தங்கமே. இனி எதற்கும் கலங்காதே. அப்பா என்றும் உனக்கு நல்லதையே செய்வேன் என்று முழு நம்பிக்கையோடு காத்திரு. அப்பா என்றும் உனக்கு நல்லதே செய்வேன். நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே. நான் விரைவில் அதிசயத்தை நிகழ்த்துவேன். இந்த பதிவை கேட்பது மிகவும் உன் மனதில் நடக்கும் அத்தனை போராட்டங்களையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்கான முடிவை நிச்சயம் கூடிய விரைவில் தருவேன். காத்திரு மகளே, நம்பிக்கையோடு இரு. அப்பா நான் இருக்கின்றேன். ஓம் நமக் சிவாய. ஓம் நமக் சிவாய.